டியர் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஜேஜே பேரடைஸ் சேனல்லேருந்து மீண்டும் ஒரு வீடியோ மூலமாக உங்களை சந்திக்கிறோம். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, லவ் பேர்ட்ஸ், அதாவது பட்ஜீஸ் வளர்க்க இம்போர்ட்டட் கேஜ் நல்லதா அல்லது ஒயர்மெஸ் கேஜ் நல்லதா, இதில் எதை சூஸ் பண்ணால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், அப்போ தான் இந்த வீடியோவோட கண்டென்ட் உங்களுக்கு புரியும். ஏன்னா 2 டைப்ஸ் கேஜ்லேயும் அட்வான்டேஜஸும் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜஸும் இருக்குது. நீங்கள் இதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன டைப் கேஜ் செட் ஆகுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஃபஸ்ட்டு இம்போர்ட்டட் கேஜில் அதனுடைய அட்வான்டேஜஸை முதல்ல பார்ப்போம். இந்த இம்போர்ட்டட் கேஜ் நீங்கள் விரும்பின கலரில் கிடைக்கும், உங்களுக்கு தேவையான சைஸ்லேயும் கிடைக்கும், ஈஸியாக துருப்பிடிக்காது. அதனால் அந்த கேஜை நீங்கள் லைஃப் லாங்காக யூஸ் பண்ணலாம். அப்புறம் இது நீங்கள் ஈஸியாக டிஸ்மேண்டில் பண்ணி வேறு இடத்துக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷனாலும் பண்ணிக்கலாம். இந்த இம்போர்ட்டட் கேஜஸில் டபுள் டோர் உள்ள கேஜும் இருக்குது, நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கலாம். தென் இதில் இந்த ஃபுட்டு வாட்டர் அதுக்குண்டான ஃபீடரும் ரெடிமேடாக இருக்கும் உங்களுக்கு. அந்த ஃபீடரை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கும் தனியாக டோர் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. தென் நீங்கள் அந்த பெர்ச்சி, அதாவது பேர்ட்ஸ் உட்காரக்கூடிய ஸ்டிக்கு, அதுவும் ட்ரேயும் நீங்கள் கேஜ் வாங்கும்போது சேர்ந்தே கொடுத்துருவாங்க. ஸோ இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கேஜை நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் யாருனாலும் எந்த டைம்லையும் நீங்கள் ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். அடுத்து இந்த இம்போர்ட்டட் கேஜில் உள்ள டிஸ்அட்வான்டேஜஸ் என்னங்கிறத பார்த்துருவோம். முக்கியமாக இந்த இம்போர்ட்டட் கேஜில் அதோட பார்ஸ் வெர்டிக்கலாக மட்டும்தான் இருக்கும். இதனால் இந்த பேர்ட்ஸ் அந்த கம்பியில் பிடிச்சு நிற்கும்போது ரொம்ப வலிக்கிட்டே இருக்கும். அதுபோல் இந்த இம்போர்ட்டட் கேஜுக்கு பாட்டமில் இருக்கிற பார்ஸும் ஸ்கொயராக இல்லாமல் நீளமாக தான் இருக்கும். அதனால் பேர்ட்ஸோட காலுக்கு பிடிக்கிறதுக்கு சரியாக கிரிப் கிடைக்காது. ஸோ நீங்கள் ஜஸ்ட் நெஸ்ட் அவுட்டு சிக்கு இருந்துச்சுன்னா அந்த இம்போர்ட்டட் கேஜில் நிற்க ரொம்ப கஷ்டப்படும். அப்புறம் இந்த இம்போர்ட்டட் கேஜில் உள்ள பெர்ச்சி, அதாவது அந்த பேர்ட்ஸ் உட்கார ஸ்டிக் உருண்டையாக மட்டும்தான் கொடுப்பாங்க. இதில் உங்கள் சிக்ஸ் எதுவும் நீங்கள் உள்ளே விட்டு அது நிற்க முடியலன்னா நீங்கள் வேறு ஸ்கொயர் டைப் ஸ்டிக்கு அல்லது நேச்சுரல் ஸ்டிக் எதுவும் நீங்கள் கண்டிப்பாக ப்ரொவைட் பண்ணி ஆகணும். தென் இந்த இம்போர்ட்டட் கேஜில் டோர் லாக் கிடையாது. அதனால் பெரிய அடல்ட் பேர்ட்ஸை நீங்கள் இந்த இம்போர்ட்டட் கேஜில் விட்டுருந்தீங்கன்னா அது ஈஸியாக டோரை தூக்கி ஓப்பன் பண்ணி எஸ்கேப் ஆகிரும். அதனால் நீங்கள் இதுக்கு தனியாக லாக் ப்ரொவைட் பண்ணணும், இல்லைன்னா கிளிப் எதுவும் மாட்டி டோரை ஓப்பன் ஆகாமல் பார்த்துக்கணும். அப்புறம் இந்த இம்போர்ட்டட் கேஜோட காஸ்ட் நீங்கள் மெஸ் கேஜ் காஸ்ட்டை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் அதிகமாக தான். தென் ஸ்கொயர் மெஸ் கேஜ், இதில் அட்வான்டேஜஸை முதல்ல பார்ப்போம். இதில் அந்த ஸ்கொயர் மெஸ் கேஜில் அதோடைய பார்ஸ் ஸ்கொயராக இருக்கும். அப்படி இருக்கிறதுனால இது எல்லா பேர்ட்ஸுக்கும் அது காலில் பிடிச்சி நிற்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது சிக்ஸ்னாலும் சரி, செமி அடல்ட் பேர்ட்ஸ்னாலும் சரி, அடல்ட் பேர்ட்ஸ்னாலும் சரி, எல்லாத்துக்கும் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தென் இந்த மெஸ்கேஜ் நீங்கள் விரும்புகிற சைஸில் கிடைக்கும். அது மாதிரி உங்களுக்கு தேவையான டோர் வச்சுக்கலாம். டபுள் டோர் உள்ள கேஜஸும் உங்களுக்கு இருக்குது, லாக்கும் நீங்கள் செட் பண்ணிக்கலாம். தென் நெஸ்ட் பாக்ஸையும் உங்களுக்கு தேவைப்பட்ட இடத்துல நீங்கள் டோர் போட்டு மாட்டிக்கலாம். இந்த மெஸ் கேஜுடைய காஸ்ட் இம்போர்ட்டட் கேஜை விட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அப்புறம் இந்த மெஸ் கேஜோட டிஸ்அட்வான்டேஜஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இது சீக்கிரம் துருப்பிடிக்க சான்ஸ் இருக்குது. நீங்கள் பெயிண்ட் அடித்து யூஸ் பண்ணால் கொஞ்சம் அதிக நாள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஸ்கொயர் மெஸ் கேஜ் நீங்கள் விரும்புகிற கலரில் வாங்க முடியாது. நீங்கள் விரும்புகிற கலரில் பெயிண்ட்டை வாங்கி தான் நீங்கள் அடிக்கணும். தென் இந்த மெஸ் கேஜுக்கு தேவையான அசசரிஸ், அதாவது ஃபுட் அண்ட் வாட்டர் ஃபீடர் நீங்கள் தனியாக தான் வாங்க வேண்டியிருக்கும். பட் அது நீங்கள் விரும்பின கலரில் உங்களுக்கு தேவையான சைஸில் கிடைக்கும். அப்புறம் பெர்ச்சி, அதாவது பேர்ட்ஸ் உட்காரக்கூடிய ஸ்டிக்கு, இது ஒரு சில மெஸ் கேஜ் வாங்கும்போது அவங்க சேர்த்து கொடுத்துருவாங்க, இல்லைன்னா நீங்கள் தனியாக இதை ரெடி பண்ண வேண்டியிருக்கும். அப்புறமா ட்ரே, அதாவது பேர்ட்ஸோட வேஸ்ட்டை கலெக்ட் பண்ணுறதுக்கு உள்ள ட்ரே, இது ஒரு சில மெஸ் கேஜ் நீங்கள் வாங்கும்போது தான் உங்களுக்கு அதை சேர்த்து ட்ரேயும் சேர்த்து தருவாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் தனியாக செப்பரேட்டாக இதுக்கு நீங்கள் ரெடி பண்ண வேண்டியிருக்கும். இதுக்கெல்லாம் உள்ள காஸ்ட் நீங்கள் எக்ஸ்ட்ரா நீங்கள் பேர் பண்ணி தான் ஆகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் உள்ள இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். இந்த 2 டைப்ஸ் கேஜ்லேயும் அட்வான்டேஜஸும் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜஸும் இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு எந்த கேஜ் செட்டு ஆகுங்கிறத நல்லா யோசித்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. எங்கள் சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இது மாதிரி நிறைய வீடியோஸ் எங்கள் சேனலில் இருக்குது, அதையும் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.